ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும். நானும் எதிர்பார்க்குறேன். அவர் என்ன சொல்ல போகிறான்றதை எதிர்பார்க்குறோம். எதுக்காக சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார் அப்படின்றத, என்ன சொல்லுவார், எதுக்காக வந்தாருன்றதை. செமையாக இருந்துச்சு. எதிர்பார்க்குறோம். சொல்லுவாரா? கண்டிப்பாக சொல்லுவார். ஃபேன்ஸுக்காக கண்டிப்பாக. கேள்வியே கேட்க முடியாத வார்த்தை வராது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ சைலண்ட்டாக எப்படி அமைதியாக இருக்காருன்னு தெரியல. ஆமாம், இவ்வளோ ஃபேமஸாக இருக்கானு. ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருப்பார். அதை பற்றி ஏதாச்சும் கேட்பேன். கண்டிப்பாக நான் அந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு ஷோ போகலான்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் வேலை பார்க்கறதுனால ஃபஸ்ட்டு ஷோலாம் போனதில்லை. ஆனால் இந்த படத்துக்கு கண்டிப்பாக போகலான்னு இருக்கேன். எனக்கும் பேச்சு எதுவும் வராது. அவரோட ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்தால் போதும். அவர் ஏதாவது சொல்லுவார்னு எதிர்பார்க்குறேன். அதுக்காக காத்துட்ருக்கோம். எதுக்காண்டி சைக்கிளில் போனீங்க, மக்களுக்கு என்ன நியூஸ் கொடுக்குறீங்க, சொல்ல நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பேன். அவ்வளோ இன்டர்வியூ இப்போது விஜய் சார் பொறுத்தளவில் ஒரு மைக் கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறத தெளிவாக சொல்லிட்டு போயிடுவார். மக்களுக்கு சின்ன ஒரு லைன் மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். இந்த இடத்துல இப்போது மெர்சல் அவார்ட் அதில் ஒரு நல்ல கண்டிப்பாக சொன்னார். எல்லாத்துக்கும் ஒரு பிடிக்கிற மாதிரி இப்போ இருக்க அந்த ட்ரெண்டுக்கு சொன்னார். ஸோ இந்த டைமும் அதே மாதிரி ஒரு வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம், இன்டர்வியூ பார்க்கலாம். நல்லா இருக்குது. எப்போ ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக இருக்குது. ரிலீஸ் ஆகிறோன்னு போய் பார்க்கணும். இன்டர்வியூ நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் இன்னும் அடுத்த அப்கிரேட் மாதிரி எதிர்பார்க்குறோம் அவர்கிட்ட, விஜய்கிட்ட. ஏன்னா பீஸ்ட் வந்து ஒரு அட்ராக்ஷனாக ஒரு அதிரடி மூவி அது. ஸோ அது வந்து அந்த ரேஞ்சுக்கு அவர் பேட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த படம் எல்லாமே பெட்டராக இருந்துச்சு. அப்கிரேட்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருந்தாரு. ஸோ பீஸ்டோட ட்ரெய்லர் வந்து நல்லா அருமையாக இருந்துச்சு. ஸோ அடுத்து இந்த பீஸ்டோட ஃபுல் மூவி பார்க்குறக்காண்டி ரெடியாக இருக்கோம். நாங்கள் 4 கார் வச்சுருக்கீங்க, ஆனாலும் ஓட்டு போடுங்க சைக்கிள் இருந்தீங்களா கேள்வி கேட்குறாரு. அதெல்லாம் எப்படி இருந்துச்சு? புரியல. 4 கார் வச்சுருக்கீங்க வீட்டில், ஆனாலும் சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டிங்களே, அது ஏன்லாம் கேட்டாங்க. விஜய் சைக்கிளில் போய் ஓட்டு போட்டார்ல. ஆமாம், அது கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது கூட எப்படி சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். அவர் விஜய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எவ்வளோதான் தன்னோட காரு ஏசி இந்த மாதிரி இருந்தாலும் கூட அவர் நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்கிறத அடிக்கடி அவர் காட்டுறாரு. அந்த விஷயத்தில் அவரை பாராட்டலாம். எனக்கு இன்டர்வியூ ரொம்ப வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பாக எல்லாம் பார்க்கலாம், லைக் பண்ணலாம். அவர் இன்டர்வியூஸில் வந்து இந்த குட்டி ஸ்டோரி சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. குட்டி ஸ்டோரி ஸ்டாக் இல்லையே அப்படிங்கிறாரு. உடனே பாக்கெட்டில் செக் பண்ணி பாருங்க, அதான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நெல்சன் வந்து எப்பயுமே ஃபன்னான ஒரு ஆள். அவர் இன்டர்வியூ பண்ணும்போது எப்படி இருக்கும்? லாஸ்ட் டைம் நான் பார்த்த டாக்டர் அது நெல்சன் தான். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ இதுவும் கண்டிப்பாக ஃபன்னாக தான் இருக்கும். மூவி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நெல்சன் பொறுத்தவரை அப்படி தான். இன்டர்வியூ எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? 10 வருஷம் கழிச்சு இன்டர்வியூ விஜயோட இன்டர்வியூ எப்படி சொல்லுது, பீஸ்ட் மாதிரி நல்லா அதிரடியாக இருந்தால் இன்னும் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு மூவியும் வந்து ஜனங்க வேறு லெவலில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த படம், அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ பீஸ்ட் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட உட்காந்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 14ஆம் தேதி. ஆமாம், இப்போ ஏதாவது 14th 13th ஏப்ரல் 13th ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆஸ்லி ஆல்ரெடி 4 ஷோ 5 ஷோ போட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எர்லி மார்னிங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு ஷோவே நாங்கள் பார்க்க ரெடியாக இருக்கோம். ஆல்ரெடி இப்போ விஜயோட அட்ராக்ஷனு, அவருடைய அதிரடி, அவருடைய ஹேர் ஸ்டைலு, அவருடைய மேனர்ஸ்லாம் இன்னும் அப்கிரேடில் அருமையாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வர பீஸ்ட்டை நாங்கள் அதை விட வேறு லெவலில் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ரசிகர்களை வந்து ஏமாற்ற மாட்டார். அந்தளவுக்கு நாங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருக்கோம். கண்டிப்பாக அது நெல்சனுடைய வந்து படம்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆக்ஷனை அசால்ட்டாக அடிப்பார். இதுக்கு முன்னாடி வந்த டாக்டர் படத்துலையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா காமெடின்றது பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லை. விஜய் சார் பார்க்குறது தான் இது ஆக்ஷன்லாம் பக்கா பண்ணுவார். காமெடி கேட்கவே தேவையில்லை. சர்வ சாதாரண ரஜினி சார் மாதிரி சூப்பராக பண்ணுவார். ஸோ அந்தந்த சீன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர் நேச்சுரலாக பண்ணுறாரு. அவர் சும்மா ஒரு செயற்கையாக இல்லாமல் ஆட்சினா நேச்சுரலாக இயற்கை. அவருடைய காதலுக்கு மரியாதை ஒரு படம் போதும். அவருடைய வந்த படத்துலேயே காதல் மாதிரி சாம்பிள் இப்போ ஒரு சின்ன விசிட்டிங் கார்டு போதும். அது அவருடைய நடிப்புக்கு திறமைக்கு. அவருக்கெல்லாம் எப்போயோ தேசிய அவார்டை கொடுத்துருக்கணும், இன்னும் கொடுக்காம வச்சுருக்காங்க. அதே பெரிய விஷயம். பட் அது ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபீலாக இருக்குது. அவர் நேஷ்னல் அவார்டு மாதிரி ஏதாச்சும் மூவியில் இந்த மூவி கிடச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவார் ரசிகர்கள்லாம். நான் விஜய் படம் பீஸ்ட் படம் வரப்போகுது தானே, அதனால் இன்டர்வியூ கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் அந்த ஆடியோ லான்ச் பண்ணல தானே, அதனால் ஏதோ இன்டர்வியூ பண்ணிட்டு கொஞ்சம் ஆடியன்ஸ்கிட்ட பேசுகிறதுக்கு. நான் ஆடியோ லான்ச்சில் டைரெக்டாக பேசலாம். அது முடியல, சம் ப்ராப்ளம்ஸ் என்ன தெரியல நம்மளுக்கு. இந்த இன்டர்வியூனால ஏதோ ஆடியன்ஸ்க்கு சொல்ல போகிறேன், ஏதோ ஒரு கொஞ்சம் க்ளூ கொடுக்க போகிறேங்க இந்த படம் பார்த்து. எனக்கு என்னன்னா
அந்த இன்டர்வியூ விடுங்க ஃபஸ்ட்டு. இந்த பீஸ்ட் படம் வரப்போகுது தானே, அந்த பீஸ்ட் படம்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். இது இந்த ட்ரைலர் ரிலீஸ் ஆகிட்டு ரீசெண்டாக ட்ரைலர் ரிலீஸ் ஆகிடுச்சு. செம்ம இருக்குது ட்ரைலர் மட்டும், சூப்பராக இருக்கு. அதில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அவனும் என்னம்மா பயமாக இருக்கா அந்த மாதிரி சொல்லுவாள். இது மேலே ரொம்ப பயங்கரமாக இருக்கும் சொல்லுவாள். அதான் டைலாகே சிம்பிளாக சொன்னாலும் ஒரு மாஸ் டைலாக் அடிக்கிற மாதிரி இருக்குது. சும்மா சிம்பிளாக சொல்லுவானா அது மாஸ் டைலாக். ஓகே ப்ரோ, இந்த இன்டர்வியூல வந்து நெல்சன் பண்றாரு, இன்டர்வியூ டைரக்ட் பண்றாரு. ஆமாம். அதுல வந்து 4 கார் வச்சு ஏன் சைக்கிளில் போனீங்க, ஓட்டு போட சைக்கிளில் வந்தார் விஜய். 4 கார் எதுக்கு வச்சுட்டு சைக்கிளில் வந்தீங்கன்னு கேட்குறாரு. அதில் எப்படி கூட இருந்தது? அது 4 கார் வச்சுட்டு சைக்கிள்லனா அவர் என்ன சிம்பிளாக வர்றதுக்கு கார் இருக்கும். காரில் போனால் எப்போ ரொட்டீன் தான் இருப்போம் தானே. ஏதோ சைக்கிளில் வந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்திருப்பான். அழகாக இருக்கார் தளபதி. ஆமாம், செம்ம இருக்கா அவருக்கு. என்ன நீங்கள் தளபதி விஜய் பற்றி என்ன கேள்வி கேட்பீங்க? விஜய் சார் நல்லா ஆக்டர் தான், அது வேறு டான்ஸு நல்லா ஆடுவான். இந்த சாங் ஒன்று வந்துச்சு பாருங்கள், அரபிக்கு அது அந்த சாங்கு செம்ம ஃபேமஸ் ஆகிடுச்சு. இதான் ஒன்று ஸ்டைலு ஒன்று ஸ்டெப்பு போட்டாலும் அது ட்ரெண்ட் ஆகும். விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் துப்பாக்கி படம், அதுக்கப்புறம் எல்லா படமும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுவோம். அதுதான் அது வேறே விஜய் சார் இப்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலெல்லாம் மெயின்டைன் பண்ணுறான். அந்த தாடி, இந்த ஹேர் ஸ்டைலு இதுக்கு முன்னாடி மாதிரி ஃபுல் சேவிங் இல்லை. இப்போ கொஞ்சம் தாடி மெயின்டைன் பண்ணிட்டு மாஸ்டர் படத்துலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லுக்கு மட்டும் செம்ம இருக்கு. பார்க்கலாம். இப்போ பீஸ்ட் படம் வரப்போகுது. அந்த பீஸ்ட் படம் பார்க்குறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். நிறைய தான் ப்ரோ எதிர்பார்க்குறேன். ரிவ்யூஸ்லாம் நல்லா தான் இருக்குது. படம் அப்படியே நல்லா ஓடிடும் ப்ரோ. ஓகே ப்ரோ, இன்டர்வியூ எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்டர்வியூ தெரியல, பட் நல்லா தான் பேசுவார் விஜய் சார். ஓகே, விஜய் சார் வந்து ரொம்ப 10 வருஷம் கழிச்சு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அது எக்ஸைட்டிங்காக இருக்கா பார்க்குறது? எக்ஸைட்டிங்காக இருக்கும். 10 வருஷம் கழிச்சு இன்டர்வியூ கொடுக்குறாரு விஜய் சார், கண்டிப்பாக எக்ஸைட்டிங் தான். குட்டி கதை கேட்குறாரு, ஸ்டாக் இல்லை அப்படிங்கிறாரு விஜய் சார். பேக்கெட்டில் நல்லா தேடி பாருங்கன்றாரு. அதெல்லாம் எப்படி இருந்தது? நல்லா தான் இருக்கும். ஓகே பிரதர், அப்புறம் இப்போ வந்து 4 கார் வச்சுருக்கீங்க, எதுக்கு சைக்கிளில் போனீங்க ஓட்டு போடுறதுக்குன்னு கேட்குறாரு. அதெல்லாம் நல்லா பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க அந்த இன்டர்வியூ? தெரியல ப்ரோ அதை பற்றி. ஆனால் ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன்னா தெரியல. பீஸ்ட் படத்துக்கு நீங்கள் விஜய் சாரை பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்பீங்க சார்? ஒரு கேள்வி கேட்கலாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? விஜய் சார் பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி தெரியல ப்ரோ. சரி, இப்போ பீஸ்ட் படத்துக்கு எதிர்பார்க்குறீங்களா? எதிர்பார்த்து தான் இருக்கேன். ரிலீஸ் ஆக போகுது April 13. ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது என்ன மாதிரியான படமாக இருக்கும் உங்களுக்கு? எப்படியும் நல்லாயிருக்கும் படம். ட்ரெய்லரே நல்லா இருந்துச்சு, படம் கண்டிப்பாக நல்லா ஆகிடும். ஃபன்னாக இருக்கும் நினைக்கிறீங்களா இல்லை இன்டென்ஸாக இருக்கும் நினைக்கிறீங்க? இன்டென்ஸாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஃபன்னாக இருக்குமான்னு தெரியல, பட் இன்டென்ஸாக இருக்கும் ட்ரெய்லர் பார்த்து. தேங்க்ஸ். ஓகே.